Hi guys, welcome to my channel Hydra Tech Tamil. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா போக்கோ M3 ஃபோன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபோனோட ப்ராசஸர் வந்து ஈக்குவலன்ட் ஸ்னாப்ட்ராகன் 662. இந்த ஃபோனோட பேட்ரி வந்து 6000 mAh. இந்த ஃபோன் வந்து 22.5 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங், 48 மெகா பிக்சல் AI ட்ரிபிள் கேமரா. அப்புறம் அந்த சென்சார் சைஸ் வந்து 1/2. அப்புறம் 0.8 பிக்சல் சைஸு, 2 மெகா பிக்சல் மேக்ரோ கேமரா, 8 மெகா பிக்சல் ஃப்ரண்ட் கேமரா. அப்புறம் அந்த பிக்சல் சைஸ் வந்து 1.12. இந்த ஃபோனோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து 162.3 மில்லிமீட்டர், வித்து வந்து 77.3 மில்லிமீட்டர். இந்த ஃபோனோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 9.6 மில்லிமீட்டர். வெயிட் பார்த்தீங்கன்னா 198 கிராம். இந்த ஃபோன் வந்து டியூவல் ஸ்பீக்கரு, 0.8 ஈக்குவலன்ட் சவுண்டு சாம்பர் இருக்குது, 3.5 மில்லிமீட்டர் ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது. இந்த ஃபோனோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து எப்பயும் போல் MIUI தான். இந்த ஃபோன் வந்து என்னென்ன கலரில் அவைலபிளாக இருக்குன்னா போக்கோ எல், கூல் ப்ளூ, பவர் பிளாக்கில் இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனோட டிஸ்பிளே வந்து 6.53 இன்ச் ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே. நீங்கள் ஒரு மூவி பார்த்தீங்கன்னா செம்ம ஹெச்டியாக இருக்கும் இந்த ஃபோனில். இந்த ஃபோன் கொஞ்சம் லேக் ஆகுது, ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் லேட்டாக வருது. இந்த ஃபோன் பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு லெதர் ஃபீலிங் தருது. இந்த ஃபோன் வந்து பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ஃபோன் வந்து 6GB ப்ளஸ் 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் வந்து rupees 10,999 தான். இந்த ஃபோன் வந்து 6GB ப்ளஸ் 128GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் வந்து rupees 11,099 தான். அந்த ஃபோனோட இந்த ஃபோன் வந்து கொஞ்சம் இன்டர்னல் ஸ்டோரேஜ் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் 1000 rupees ஸ்பெண்ட் பண்ணால் 128GB இன்டர்னல் ஸ்டோரேஜ். ஸோ காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃபோன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் வாங்கி பாருங்கள்.